Jetzt werden wir ein sehr schönes Gedicht in Tamil hören. Der das vortragen wird, braucht überhaupt keine Vorstellung eigentlich. Ich bitte mit großem Respekt Herrn Murugan auf die Bühne. அடுத்த பேசுறதுக்கு நம்ம முருகன் அவர்களை மேடைக்கு வைக்கிறோம். சார் நான் எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அவைக்கு அமர்ந்திருக்கும் அறிவோர் ஆன்றோர் சான்றோர் அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இந்த நன்னாளில் எனது இந்த சிறிய படைப்பை முன் சமர்ப்பிக்க முன்வருகிறேன். இன்று இணைந்து ஒரு துணை கவிதையை ஒன்று நண்பர் பாசியம் ஸ்ரீதரன் அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அதை நான் உங்கள் முன் வாசித்து காட்ட கடமைப்பட்டுள்ளேன். அதற்கு முன்பாக நமது மாண்புமிகு தலைமை விருந்தாளி அவர்கள் உரையாற்றினார்கள். அவர்களது பரவசமான நமது தமிழ் பிணைப்பு ஆயிரங்கால ஆண்டுகளுக்கு மேலான நமது உறவுகளை பற்றி அவர் அழகாக எடுத்துரைத்து உணர்ச்சி ததும்ப வைத்த தருணம் மிகவும் வரலாற்று முக்கியத்துவமானது. ஓராண்டுக்கு மேலாகிய நமது வீணா தமிழ்ச்சங்கத்தில் இந்த வரலாற்றை பார்க்கும் பொழுது முதல் படிக்கட்டிலேயே 3 நாடுகளின் வெளியுறவு தூதுவர்கள் தமிழ் இனத்தை சேர்ந்தவர்கள் என்பது மிகவும் பெருமை கொள்ளப்பட வேண்டிய ஒரு அம்சம். அதை யாரும் மறக்க முடியாது. மும்மூர்த்திகள் கூட சொல்லலாம். புராணங்களில் மும்மூர்த்தி என்று சொல்லுவார்கள். அதுபோன்று ஐயா மாண்புமிகு தலைமை விருந்தாளி அவர்களின் அந்த 5 கண்டம் கவிதை மிகவும் அழகாக இருந்தது. அந்த 5 கண்டத்தில் நான் எந்த கண்டம் என்பது ஆசியா கண்டம். மண் எந்த மண் என்று சொல்வது சோழ மண் என்று சொல்லலாம். மண்ணுக்கு கீழ் கைகூட வீரர்கள் பேசிக்கொண்டது கண்டிப்பான உண்மை அடிப்படை உண்மை. அதில் ஆதாரம் உள்ள உண்மைதான். மகரந்தங்கள் முத்தமிட்டுக் கொண்ட ரொம்ப அழகான வரி. அதெல்லாம் ரசிக்கக்கூடியவர்கள் கவிதையை ரசிக்கக்கூடியவர் தான் முதல் ரசிகனாக இருக்க வேண்டும். ஒரு கவிதை எழுத வேண்டும் என்றால் கவிதை மற்றவர்கள் கவிதையை நாம் ரசிப்பதற்கு முன்வர வேண்டும். அது பக்குவம் உருவானால்தான் நம்மிடத்தில் கவிதை உருவாகும். அதுதான் அதனுடைய அடிப்படை சூத்திரம். இதற்கு வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கு படிக்க வேண்டும் என்ற எந்த தகுதியும் கிடையாது. எம்ஏ முதுநிலை பட்டமோ இளநிலை பட்டம் தேவையில்லை. உங்களுக்கு மனநிலை சரியாக இருக்க வேண்டும். அவ்வளவுதான் அதனோட அடிப்படை தகுதி. நன்றி. மீண்டும் இது போன்ற நமது விருந்தாளி அவர்கள் அடிக்கடி கவிதைகளை வாசித்து நம்மை மகிழ்விக்க வேண்டும் என்பது தமிழ் சங்கத்தின் வேண்டுகோள். அடுத்து இது உழவர் தினம், தைத்திங்கள், தமிழர் திருநாள், உழவர் திருநாள். தமிழர் திருநாள் என்பதற்கு இன்று நாம் கூடியிருப்பது தலைமை விருந்தாளி அவர்களை எடுத்துக்காட்டு. உழவர் திருநாள் என்பதற்கு நான் முழுமையாக விவசாய குடும்பத்தை சேர்ந்தவன். முழு வேலை நேர விவசாயி. நான் விவசாயம் இல்லையே என் பரம்பரை இருந்திருக்காது. மண்ணை மட்டும் நம்பி வாழ்ந்த பாரம்பரியம் குடும்பத்தை சார்ந்தவனான் என்பதில் மிகவும் சந்தோஷப்படுகிறேன். தமிழர் திருநாள், உழவர் திருநாள். ஐயா அவர்கள் விருந்தாளி அவர்கள் வந்திருப்பது தலைமை விருந்தாளி அவர்கள் வந்திருப்பது தமிழர் என்ற முறையில் நாம் பெருமைப்பட வேண்டும். உழவன் என்ற முறையில் நான் இணைத்தானே பெருமைப்பட்டுக் கொண்டு உங்கள் முன் எனது உரையை நிகழ்த்த தொடங்குகிறேன். இது 5 முதல்கள். அதற்கு முதல் கட்டம் பூமி, அக்னி, நீர், காற்று, ஆகாயம். ஆகாயம் என்பது எல்லா அதில் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் இந்த தைத்த பொங்கல் மட்டும்தான் 5 பூதங்களுக்கும் அகில உலகத்திற்கும் நாம் நடத்துகிற ஒரு விழா. 5 பூதங்களுக்கும் நாம் படைக்கின்ற விழா. பூமி, அடுப்பு, நெருப்பு, நீர், பால், காற்று, ஆகாயம். ஆதவனுக்கு நாம் படைக்கிறோம். ஆகாயம் என்பது அனைத்து கடவுளும் அடங்கும். அதற்கு மதம் வேதங்கள் எந்த பிரிவினை கிடையாது. அல்லாவாக இருக்கட்டும், கிறிஸ்துவாக இருக்கட்டும், சிவனாக இருக்கட்டும்,
ஐம்பதுகளும் சேர்ந்ததுதான். இது பொங்கல் எல்லாரும் சேர்ந்து ஒரு எல்லா விதமான அம்சங்களும் ஐம்பதுகளும் சேர்ந்து செய்யக்கூடியது. மற்ற விழாக்கள் அப்படி இல்லை. ஏதோ ஒரு பிரிவை மட்டும்தான் நாம் அடிப்படையாக கொண்டு அந்த விழாவை கொண்டாடுகிறோம். எனவே உழுவார் உலகத்தாருக்கு ஆணி அத்தாக்கு எழுவாரை எல்லாம் பொறுத்து. இது வள்ளுவர் பிறந்தவை கூறியது. பொருள் உழவு செய்ய முடியாமல் உயிர் வாழ்கின்றவன் எல்லோரையும் தாங்கி செல்வதாலும் மற்றவர்களுக்கெல்லாம் பொருள் உற்பத்தி செய்து கொடுத்து உழவன் வாழ்வதாலும் அவன் உலகத்தாருக்கு அச்சாணியாய் போற்றப்படுகிறான் என்பதுதான் பொருள். உழவன் இல்லையே உலகிலே. அதை நமது புது கவிதையில் சொல்லுவார்கள். உழவன் சோற்றில் காலிடாவிட்டால் பட்டணத்தில் இருப்பவர்கள் சேற்றில் காலில் இடாவிட்டால் சோற்றில் நெய் வைக்க முடியாது என்றெல்லாம் சொல்லுவார்கள். அது அந்த அடிப்படையில் அச்சாணியை போன்று போற்றப்படுகிறான் விவசாயி உழவன். ஒரு சிறிய கவிதை அதன் பின்பு தொடர்ந்து. பசுமை நிறந்தவள் பறந்து விரிந்தவள், வளர்ந்து நிற்பவள் வளம் கொண்டவள், நீல நிறத்தவள் நீர்வளம் சூழ்ந்தவள், கனிவு தருபவள் காப்பாற்று திறம் படைத்தவள், உறவு கொடுத்தவள் உண்மை உரைத்தவள், காலம் கொடுப்பவள் கனவு கலைகள் செதுக்கியவள், உருவம் கொடுத்தவள் உணவு தருபவள், நிலவும் நினைவும் தந்து நித்தம் என்னை வளரச் செய்தவள், உழவன் என்று பெயரிட்டு உலகறிய செய்தவள், அடையாளம் காட்ட வேண்டி அதற்கு ஒரு நாள் ஒதுக்கி தந்தவள். உழவர் திருநாள் உலக தமிழனின் பெருநாள், உழவன் தன் உறவுகளுடன் கொண்டாடும் பொன்னாள். தையல்கள் அனைவரும் கைகோர்த்து தைமகளை வரவேற்கும் முதல் நாள், தையல்கள் அனைவரும் கைகோர்த்து தைமகளை வரவேற்கும் முதல் நாள். பருப்பு முந்திரி பாகு வெள்ளம் கிறிஸ்மஸ் ஏலக்காய் இஞ்சி சுக்கு கலந்துட்டு சர்க்கரை பொங்கல் இட்டு பல நாள் படையலிட்டு கொண்டாடும் ஒரு பெரும் நாள். முதல் நாள் வீட்டிற்கு, இரண்டாம் நாள் பசு எருது மாட்டிற்கு, மூன்றாம் நாள் காணாம் பொங்கல் என்று கண்ணீரிலுக்கு. இது மட்டுமா மகிமை? தாய் மண்ணுக்கும் வான் ஆதவனுக்கும் நன்றி கடன் செலுத்தும் மனம் உகந்த மனநாள். உழவன் உலகத்தின் தோழன் என்று தோல் தட்டி கொள்ளும் தொகுப்பு நாள். தமிழன் பண்பாட்டில் தொன்மையான பெருநாள். வாழ்வில் உழவனை நிமிரச் செய்து நிமிர்ந்து பார்க்க செய்யும் நினைவு நாள். பூமியை பார்த்து புன்னகையையும் மறந்துவிட்டு, பூமியையே பார்த்து பார்த்து புன்னகையையும் மறந்துவிட்டு மண்ணே கரி என்று மண்டியிட்டு கிடப்பவன உழவன்தான். கண்ணாடியில் தன்முகம் பாராது நிலமெனும் தண்ணீரில் முகம் கண்டு முறுவல் கொள்ளுவனும் உழவன்தான். மெய் மட்டும் பேசி பொய் பேச தெரியாது புண்ணியம் பெற்றுக் கொள்ளுவன் உழவன். தன்னையும் மண்ணையும் நம்பியே பெண்ணையும் பொன்னையும் கூட நாடாதவன் உழவன். தன்னையும் மண்ணையும் நம்பியே பெண்ணையும் பொன்னையும் கூட நாடாதவன் உழவன். நம்பிக்கையும் நாணயமும் இருகண்கள் என பார்ப்பவன் உழவன். நாட்டையும் வீட்டையும் ஒரு மனதுடன் நேசிப்பவன் உழவன். நாட்டையும் வீட்டையும் ஒரு மனதுடன் நேசிப்பவன் உழவன். பண்பாட்டையும் புண்படாது போற்றி புகழ்ந்து பொக்கிஷமாய் காப்பவன் உழவன். பண்பாட்டையும் புண்படாது போற்றி புகழ்ந்து பொக்கிஷமாய் காப்பவன் உழவன். ஏருளவு கலப்பை எருது மாடுகளை தனது வள இட என இரு கரங்களாய் பாவிப்பவன் உழவன். ஏருளவு கலப்பை எருது மாடுகளை தனது வள இட என இரு கரங்களாய் பாவிப்பவன் உழவன். பிறருக்கு பிரித்து கொடுக்க வேண்டி பகிர்ந்தளித்து விட்டு பட்டினி நேரிடம் பசி கண்டு வாடாது சிரம் நிமிர்த்தி வாழ்பவன் உழவன். பிறருக்கு பிரித்து கொடுக்க வேண்டி பகிர்ந்தளித்து விட்டு பட்டினி கிடக்க நேரிடினும் பசி கண்டு வாடாது சிரம் நிமிர்த்தி வாழ்பவன் உழவன். காட்டு மிருகங்கள் முன்பும் கஷ்டம் நேரிடனும் கவலையின்றி எதிர்கொண்டு கழிப்படைபவன் உழவன். காட்டு மிருகங்கள் முன்பு கஷ்டம் நேரிடனும் கவலையின்றி எதிர்கொண்டு கழிப்படைபவன் உழவன். விஷப்பாம்பு பூச்சிகளுடன் விஷமத்தனமின்றி விருந்தாளியாய் பழகுபவன் உழவன். விஷப்பாம்பு பூச்சிகளுடன் விஷமத்தனமின்றி விருந்தாளியாய் பழகுபவன் உழவன். வேண்டாத வம்பு வேட்படை வெட்டுண்டு வீழ்த்திவிட்டு மறுபுறம் வீழ்பவனும் உழவன். வீரமும் மானமும் நெஞ்சுறுதி கொண்டவனும் உழவன். நேர்மையான நிலைமைகள் தவறிவிட்டால் நேர்மைக்கு நேர் செய்ய தன்னையை மாய்த்து கொள்பவனும் உழவன். நேர்த்தியான நிலைமைகள் தவறிவிட்டால் நேர்மைக்கு நேர்த்தி செய்ய தன்னையை மாய்த்துக் கொள்பவன் உழவன். மதங்கள் மாறி மாறி வந்த போதும் என்றுமே மாறாது இந்த மாநிலையும் மரபுகளையும் மதங்கள் மாறி மாறி வந்த போதும் என்றுமே மாறாது
இந்த மானிடனையும் மரபுகளையும் காத்து வருபவள் என் தமிழ் தாய் பூமியே. பூமி தாயே நீ மட்டும்தான் தமிழ் தாயே என்று வாழ்த்தி வாழ்க மனித குலம், வளர்க நம் மனித நேயம். பொங்கலோ பொங்கல் என்று நிறைவு செய்கிறேன். நன்றி. இணைப்பு துணைப்பாடம் துணை கவிதையாக இணைப்பு நூல் கவிதை நண்பர் ஸ்ரீதரன் பாஷ்யம் அவர்களின் முதல் தை மாத வெளியீடு படைப்பு. படையில் போல ஒரு படைப்பு, இனிப்பு படைப்பு. கவிதையின் தலைப்பு பொங்கலோ பொங்கல். மங்களம் பொங்கும் பொங்கலாம், மார்கழியை விரட்டும் பொங்கலாம். மங்களம் பொங்கும் பொங்கலாம், மார்கழியை விரட்டும் பொங்கலாம். மகர மாச பொங்கலாம், மகா சூரிய பொங்கலாம். மஞ்சள் கொத்து பொங்கலாம், மண் வாசனை பொங்கலாம். மகர சூரிய பொங்கலாம், மகா சூரிய பொங்கலாம். மஞ்சள் கொத்து பொங்கலாம், மண் வாசனை பொங்கலாம், மண் வாச பொங்கலாம். மங்கை வைக்கும் பொங்கலாம், மண்பானை பொங்கலாம். மண் நேசன் பொங்கலாம், மற்றவர்களின் பொங்கலாம். மாடுகளுக்கு பொங்கலாம், மற்றவர்களுக்கும் உற்றவர்களுக்கும் பொங்கலாம். மதிய வைக்கும் பொங்கலாம், மனம் கவரும் பொங்கலாம். மகிழ்ச்சி தரும் பொங்கலாம், மயங்க வைக்கும் பொங்கலாம். மங்கை சீர் பொங்கலாம், மறக்க முடியாத பொங்கலாம். மங்கை சீர் பொங்கலாம், மறக்க முடியாத பொங்கலாம். மூத்த குடி பொங்கலாம், மனம் உவந்து கொடுக்கலாம். மூத்த குடி பொங்கலாம், மனம் உவந்து கொடுக்கலாம். மும்முனை பொங்கலாம், மும்முனை பொங்கலாம், மூச்சு முட்டை உண்ணலாம். மும்முனை பொங்கலாம், மூச்சு முட்டை உண்ணலாம். கவிதாசிரியர் ஸ்ரீதரன் பாஷ்யம். நன்றி. பசங்க பரிசுல பிட் அடிக்கிற மாதிரி வந்துட்டே இருக்கு வெளியே. பேப்பர் முடிச்சு வச்சு. Das Tamilische Kulturverein bedankt sich herzlich und mit großem Respekt, Herr Muruganangel, für das wunderschöne Gedicht. Danke.